என்ன மாதிரி ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு அடிக்கடி நெட்டி முறிக்கிறீங்களா? இல்லை தூங்கி எழுந்திரிச்ச உடனே, இல்லை சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனாக இருக்கிறப்ப கண்ணா பின்னான்னு போட்டு இந்த கை கால்களை நெட்டி முறிச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணுறீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி கை கால்களில் நெட்டி முறிக்கிறப்போ நம்மளோட விரல்களுக்கு இடையில கார்டிஜன் போனை காப்பாற்றுறதுக்காக சைனோவில் ஃப்ளூயிடுன்னு ஒரு திரவம் இருக்கும். அந்த திரவத்தில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் குமிழ் வந்து நம்ம நெட்டி முறிக்கிறப்ப உடையிறது தான் அந்த சத்தம் கேட்குது. ஒரு வாட்டி நீங்கள் நெட்டி முறிச்சிங்க அப்படின்னா அந்த குமிழ்கள் உடைச்சிட்டு உருவாகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். அதனால தான் நீங்கள் நெட்டி முறிச்சு 1 மணி நேரம் வரைக்கும் உங்களுக்கு திரும்ப நெட்டி முறிச்சா அந்த சத்தம் வந்து வர்றதில்லை. இந்த மாதிரி அடிக்கடி நெட்டி முறிக்கிறீங்களா? அதனோட விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்கலாம். பொதுவாக நம்ம கைகளில் கால்களில் அடிக்கடி நெட்டி முறிக்கிறதுனால என்ன ஆகும்னா, நம்மளோட சைனோவில் ஃப்ளூயிட் வந்து திரவங்கள் உடையிறதுனால உங்களுக்கு அதில் வீக்கங்கள், அந்த தசை நார்களில் வீக்கங்கள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக இந்த கழுத்து பகுதியில் நீங்கள் நெட்டி முறிக்கிறப்போ நம்மளோட ஸ்பைனல் கார்டில் நிறைய நரம்புகள் இருக்கும். அதாவது முதுகு தண்டு எலும்புகளில் கம்ப்ரஷன், டிஸ்க் ப்ரொலாப்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அடிக்கடி நெட்டி முறிக்கிறீங்களா? கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்கள் சரத் மருத்துவமனை, வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் இன்டிகிரேட்டட் ஹாஸ்பிட்டல்.